இந்த ஆடு வளர்ப்பை பற்றி பேசினேன். பறமேல ஆடு வளர்ப்பை பற்றி சாலத்தை சிறந்தது. இந்த ஆட்டுகளுக்கு அந்த கோமியத்திலையும் அந்த சாணிலையும் படுத்துதுன்னா நோய்கள் அட்டாச் பண்ணும். நம்மளுடைய கிளைமேட்டுக்கு ஒத்துக்கிட்ட ஆடு வகைகள் தலச்சேரி ஃபஸ்ட்டு, ஜமுனாபுரி 2வது ரகம், போயர் வந்து கறி அதிகமாக விடும். இது 3 ரகமும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறந்தது. நல்லா போயர் வந்து கறி அதிகமாக, எடையும் அதிகமாக இருக்கும். தலச்சேரி வந்து பால் உற்பத்தி அதிகம். அந்த குட்டிகளுக்கு தலச்சேரிங்கிறது பக்கத்தில் உள்ள மாநிலம் கேரளாவில் உள்ள ஸ்டேட் இது. அது உற்பத்தி குட்டிகளுக்கும் போய் நம்ம வீட்டுக்குள்ளே பெரியவர்களுக்கு 1 லிட்டரு 1/2 லிட்டரு கலந்து காப்பி போட்டு குடிக்கலாம். பால் உற்பத்தியில் தலச்சேரி சீப் அண்ட் பெஸ்ட்டு. 2 குட்டி 3 குட்டி போடும் தலச்சேரி ரகம். தீவனம் வந்து சாதாரண நம்ம கொல்லையிலே இந்த கிழவரையை தவிர தூவா பில்லு இதுவிலே வெட்டி நான் போடுவேன். வெளியில் மேய்ச்சல் மழை காலத்தில் மேய்ச்சல் போடுவோம். கோடை காலத்தில் அவுத்து விட்டோன்னா மேய்ஞ்சிட்டு 4 மணிக்கெல்லாம் என் கேட்டுக்கிட்ட வந்துடும். அதை உள்ளே விட்டுவிட்டு கூட்டிகிட்டு போயிடுவோம். தீவனம் பராமரிப்பு செலவு ரொம்ப ஈஸி. மற்ற இது ஆனால் 6 மாதத்துக்கு ஒரு தடவை குடல் புழு நீக்கம் கொடுக்கணும் அவசியம். இந்த புல்லில் பூச்சி புட்டு சாப்பிடும்போது அதுக்கு வந்து 6 மாதம் கொடுத்தா தான் அது திடமாகவும் இருக்கும். அடுத்த குட்டி போட்டுறதுக்கும் இருக்கும். வசதி இருந்தால் இதே கம்பு சோளம் இதை அரைச்சி இது தாது உப்புகளையும் சேர்த்து போட்டோம்னா ஆடு நல்லா பெருக்கும், நல்லா கறியும் விழும். 6 மாதத்துலேயே 30-40 கிலோ விழக்கூடிய ஜீவராசிகள் இது. இதையும் வளர்க்கலாம் விவசாயி.